செம்மணி புதைகுழிக்குள் மழை அங்கியுடன் எண்புக்கூடு மீட்பு. தையிட்டி விகாரை பிரச்சினை மக்களின் காணி மக்களுக்கு, விகாரை காணி விகாரைக்கு, அமைச்சர் தெரிவிப்பு. யாழ் நூலகத்துக்கு சென்ற புத்த சாசன அமைச்சர். கிண்ணியாவில் எதனையும் புதிதாக கட்டவில்லை, யாழில் தொல்லியல் திணைக்கள பணிப்பாளர். கோடபய ராஜபக்ச தாக்கல் செய்த மனுவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. குட்டிமணி தங்கதுரையின் உடல்களுக்கு என்ன நடந்தது? செல்வம் அடைக்கலநாதன் கேள்வி. யாழ்ப்பாணத்துக்கு இன்றைய தினம் வியாழக்கிழமை விஜயம் மேற்கொண்ட புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் பேராசிரியர் கினிதும சுனில் செனவி யாழ் பொது நூலகத்துக்கு சென்றார். இதன்போது வடமாகாண ஆளுநர் வேதநாயகன், யாழ் மாநகர சபையின் பிரதி முதல்வர், யாழ் மாநகர ஆணையாளர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். முன்னாள் ஜனாதிபதி கோடபய ராஜபக்ச தாக்கல் செய்த ரிட் மனுவை மேலதிக பரிசீலனைக்காக ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை ஒத்திவைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர் கோடபய ராஜபக்ச சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்ட ஆலோசகர் ரொமேஷ் டி சில்வா தனது பதில் உரையை சமர்ப்பித்துள்ளார். அதன் பின்னர் மேலதிக சமர்ப்பிப்புக்காக மனுவை ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை ஒத்திவைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தன்னை கைது செய்வதில் இருந்து தடுத்து வைப்பதற்கும் அதனை தடுக்கும்படி கோரி தாக்கல் செய்த மனு தொடர்பான விசாரணைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு முன்னாள் ஜனாதிபதி கோடபய ராஜபக்ச இன்று முன்னிலையாகினார். இது தொடர்பான வழக்கு விசாரணைகள் இன்று வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழிக்குள் மழை அங்கியை ஒத்த அங்கியுடன் காலில் காலுறையுடனும் சிறுவரின் எண்புக்கூடு ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் 3ஆம் கட்ட அகழ்வு பணிகளின் 56 நாட்கள் முன்னெடுக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கிய நிலையில் 41வது நாளான இன்றைய தினம் வியாழக்கிழமை 7 எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதேவேளை ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டதில் 9 எண்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இன்றைய தினம் 3 எண்பு குவியல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் ஆணைகளும் சீமேந்து துண்டு ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் செம்மணி புதைகுழியில் 1ஆம் 2ஆம் மற்றும் 3ஆம் கட்டம் என இதுவரை 95 நாட்கள் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் 478 எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 464 எண்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. தையிட்டியில் மக்களுக்கு சொந்தமான காணி மக்களுக்கும், விகாரைக்கு சொந்தமான காணி விகாராதிபதியிடமும் ஓரிரு வாரங்களில் ஒப்படைக்க முழுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் பேராசிரியர் கினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு இன்றைய தினம் வியாழக்கிழமை விஜயம் செய்த அமைச்சர் மருதாம் மடத்தில் வீதியொன்றின் பேர்ப்பலகையை திரைநீக்கம் செய்யும் நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். தையிட்டி விகாரை தொடர்பில் அரசாங்கம் அனைத்து தரப்பினரையும் அழைத்து விரிவான கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளது. குறிப்பாக நீதியமைச்சர், வடமாகாணத்தை பிரதித்துவப்படுத்தும் கடத்தொழில் அமைச்சர், வடமாகாண ஆளுநர், யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர், வலிவடக்கு பிரதேச செயலாளர், நிலவள திணைக்களத்தினர் ஆகியோருடன் எமது அமைச்சும் பலமுறை ஒன்று கூடி கலந்துரையாடல்களை நடத்தினோம். அத்துடன் காணி உரிமையாளர்களுடனும் பேச்சுக்களை நடத்தினோம். அந்த கலந்துரையாடல்களில் முதல் மாதங்களுக்கு முன்பு நில அளவை நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்காக முயற்சித்த வேளை அங்கு ஏற்பட்ட சிறிய பிரச்சினை காரணமாக அதை செய்ய முடியாமல் போனது. எமது நோக்கம் இந்த பிரச்சினைகளை தீர்த்து காணி உரிமையாளர்களிடம் அவர்களுக்கு சொந்தமான காணிகளை வழங்க வேண்டும் என்பதாகும். மக்களுக்கு சொந்தமான எதையும் பறிக்க வேண்டுமென்ற எண்ணம் யாருக்கும் இல்லை. அதேவேளை 1972ஆம் ஆண்டில் நில அளவையில் படம் ஒன்றில் இந்த விகாரை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே விகாரைக்கு சொந்தமான காணி அளவை விகாரைக்கு வழங்கிவிட்டு மக்களுக்கு சொந்தமான காணியை மக்களுக்கு பிரித்து கொடுப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் மக்களுக்கு சொந்தமான காணிகள் மக்களுக்கு சென்றடைய வேண்டும், விகாரைக்கு சொந்தமான காணி விகாரைக்கு சென்றடைய வேண்டும். அது தொடர்பில் எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் முதற்கட்ட தீர்மானத்தை எடுக்க முடியும் என நினைக்கிறேன். அதன் பிறகு முறையான நில அளவை செய்து அவரவர் காணிகளை பிரித்து ஒப்படைப்பதே எமது நோக்கமாகும் என தெரிவித்தார். වලිකාම මුතුර ප්‍රදේශයේ තිබෙන තයියට්ටි විහාරය නැත්නම් ප්‍රසිද්ධ විදියට තිස්ස විහාරය සම්බන්ධව මේ වෙනකොට රජය විශාල වැඩ කොටසක්, විශාල සාකච්ඡා සම්භාරයක් සියලුම පාර්ශවයන් කැඳවලා කරලා තිබෙනවා. විශේෂයෙන්ම අධිකරණ අමාත්‍යතුමා, උතුරු ප්‍රදේශයේ නියෝජනය කරන අපේ රාමලිංගම් චන්ද්‍රසේකරන් අපේ දීවර අමාත්‍යතුමා, මම ඒ වගේම ආණ්ඩුකාරතුමා, විශේෂයෙන්ම දිස්ත්‍රික් ලේකම්තුමා, ප්‍රාදේශීය ලේකම්තුමිය
ඇතුළු සියලුම පාර්ශව පාර්ලිමේන්තුවටත් මගේ අමාත්‍යාංශයටත් කීපවරක්ම කැඳවලා මේ සාකච්ඡාව කරා. ඒ වගේම ඒ ප්‍රදේශයේ ඉඩම් හිමි ඒ ජනතාවත් අප මුණ ගැසුණා. ඉතින් ඒ සාකච්ඡාවල ප්‍රතිඵලයක් හැටියට මීට මාසයකට දෙකකට පිට දවසකදී අදාළ මැනුම් කටයුතු කරන්න සියලුම නිලධාරීන් වලිකාමම් ප්‍රදේශයට තයඩි ප්‍රදේශයට ආවා. නමුත් එතන ඇති වුණු පුංචි ගැටලුවක් නිසා ඒක කරගන්න ලැබුණේ නැහැ. අපේ අපේක්ෂාව තමයි මේ සියලු ගැටලු විසඳලා ඉඩම් හිමි කාරත්වයේ තිබෙන ඒ ආදරණීය ජනතාවට ඉඩම් පවරලා දෙන්නට ඕන. ඒ වගේම 1972 මැනුමේ ඉඳලා සඳහන් වෙනවා මේ පන්සල පිළිබඳව. පන්සලේ ස්වාමීන් වහන්සේ ගින්තොට අන්දාරාම අපේ ස්වාමීන් වහන්සේ උන්වහන්සේ ඉතාම හොඳ අවබෝධයක ඉන්නවා. ප්‍රදේශ ජනතාවත් එක්ක ඉතාම එකතු වෙලා හොඳට සංහිඳියාව සහිතව වැඩ කරගෙන යන ස්වාමීන් වහන්සේ නමක්. මේ අපි කිසිවෙකුට වමනා වෙන්නේ නැහැ ජනතාවට අයිති දෙයක් පැහැරගන්න. පන්සලට හිමි ඉඩම් ප්‍රමාණය පන්සලට වෙන් කරලා ජනතාවට හිමි ඉඩම් ප්‍රමාණය ජනතාවට බෙදා දෙන්න අවශ්‍ය සියලුම කටයුතු කරනවා. තාම නුදුරුණු දිනකදී අපි නැවත වතාවක් අදාළ නිලධාරීන් එක්ක ඒ ප්‍රදේශයට එනවා. මම අද උදේත් මේ ගැන අපේ අමාත්‍යාංශ ලේකම්තුමා එක්ක සාකච්ඡා කරා. ඒ නිසා ඔබට දැනුම් දෙන්නට තියෙන්නේ ජනතාවට හිමි ඉඩම් ජනතාවට ලැබෙන්නට ඕන. පන්සලට හිමි ඉඩම් ප්‍රමාණය පන්සලට ලැබෙන්නට ඕන. ඇත්ත සංහිඳියාව මේ දෙගොල්ලෝ අතර දැනටත් තිබෙනවා. එතන සංහිඳියාවක් නැති බව ඒත්තු ගන්නන්න ඕන වෙලා තිබෙන්නේ වෙනත් දේශපාලන පක්ෂවලට සහ දේශපාලන උවමනාවන් වලට. මම හිතන්නේ ඒ කාරණයට යට වෙන්නේ නැතිව මේ ආදරණීය ජනතාවටත් පන්සලේ ස්වාමීන් වහන්සේටත් නිසි ඉඩම් පිරිනමලා මේ ගැටලුව විසඳ ගන්න බලාපොරොත්තු වෙනවා. මම හිතනවා මුදුරු සතියක් දෙකක් ඇතුළත අපිට ඒ ගැන මූලික තීරණ ටික ගන්න පුළුවන්. ඊට පස්සේ නිසි මැනුමක් කරලා තමන්ගේ ඉඩම් ප්‍රමාණය වෙන් කරලා දීලා අදාළ උපුතිරක්කු ජනතාවට බාර දෙන්න තමයි අපේ කල්පනාව. බොහොම ස්තුතියි. කලාලි මයිලජි පැත්තේ ආරක්ෂාව නැතුව තියෙන ලෑන්ඩ් එකේ නිර්මාණය පරිදිම ඉදිරි කරන්න පුළුවන්ද? දැනට පෞද්ගලිකව මට මේ ප්‍රශ්නය ගැන අවබෝධයක් නැහැ. මේ උද්ඝෝෂණය කරගෙන ඉන්නවානේ කලාලි every Friday and Sunday. ඔව්. උද්ඝෝෂණ තිබෙනවා යාපනයේ විවිධ හේතුන් උඩ විවිධ පිරිස් උද්ඝෝෂණ කරගෙන යනවා. අපිට සියලු දෙනාගේම ඉල්ලන්න තියෙන්නේ රජය හැටියට ඔබ හොඳටම දන්නවා. මේ රජය මොනතරම් විවෘත දෑතින් විවෘත හදවතින් උතුර දියුණු කරන්න අවශ්‍ය කරන ප්‍රතිපාදන මිලියන සම්භාරයක් සපයලා දෙනවා. දැන් අද දවස් අපි දන්නවා කළු ජූලිය ගැන සටහන් වෙන ජූලි 23 වෙනිදා. මේ පිළිබඳ කම්පනය අපේ හැමදෙනාගේම හදවතේ තවමත් තිබෙනවා. යාපනයේ පුස්තකාලය බලන්නට යන්න මම කල්පනා කරනවා හවස් වරුවේ. යාපනයේ පුස්තකාලය නැවත ගොඩනගා ගන්න රුපියල් මිලියන 100ක් 2025 අයවැයෙන් වෙන් කළා. ඒ විදිහටම තමයි ඔබ අහන ස්ථාන වෙන්න පුළුවන්, තව ඉදිරියට විමසන්න පුළුවන් ස්ථාන වෙන්න පුළුවන්. මේ ඕනම තැනක කවුරුවත් උද්ඝෝෂණ කළා මිනිස්සු නොමග යවන්න එපා කියන එක තමයි අපි ආරාධනා කරන්නේ. එසේ කළ යුතු නැහැ. මොකද රජයට කිසිදු වෙන න්‍යාය පත්‍රයක් ආදරණීය හිතවතුනි අපට නැහැ. එතකොට උතුර නැගෙනහිර අපේ සහෝදර පළාතක් හැටියට බාරගෙන මේ ජනතාවගේ ජන ජීවිතය ගොඩනංවන්න එක තමයි අපේ රාජකාරිය. ඒ සඳහා අපි ඕනවටත් වඩා ඒත්තු ගන්නවලා තිබෙනවා. එය කළ හැකි බව උතුරේ ජනතාව අපට ඒ ආදරය දීලා තියෙනවා. අපේ පක්ෂ නියෝජිතයන් තමන්ගේ මන්ත්‍රීවරු හැටියට උතුරේ ජනතාව තෝරගෙන තිබෙනවා. ඉතින් සියලු කටයුතු නිසි පරිදිෂ්ඨ කරනවා. කිසිදු සැකයක් ඒ ගැන තියාගන්න එපා. බොහොම ස්තුතියි. திருகோணமலை கன்னியா பகுதியில் புதிதாக எந்தவித கட்டுமான பணிகளும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் ஏற்கனவே உள்ள தொல்பொருட்கள் மற்றும் நினைவிடங்கள் பாதுகாக்கும் பணிகளை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தொல்லியல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் செனரல் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வீதியொன்றின் பேர்பலகை திரைநீக்கம் நிகழ்வில் கலந்து கொண்டவரிடம் கன்னியா பகுதியில் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட கட்டட பணிகள் தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்ட போது அவர் இதனை தெரிவித்தார். கன்னியா வெந்நீரூற்று பகுதி ஒரு தொல்லியல் தளமாகும். அது தொல்லியல் திணைக்களத்துக்கு சொந்தமானது என வட்டமானி மூலம் அறிவிக்கப்பட்ட பகுதியாகும். அதன் பிரகாரம் அங்குள்ள தொல்பொருட்களை பாதுகாத்து பராமரிப்பதற்கு தொல்லியல் திணைக்களத்துக்கு முழு அதிகாரம் உள்ளது. அங்கு புதிதாக எந்த கட்டுமானங்களையும் அமைப்பது எமது நோக்கமல்ல என தெரிவித்தார். கருப்பு ஜூலை கலவரத்தில் காடேர்களால் கொல்லப்பட்ட குட்டிமணி தங்கதுரை ஆகியோரின் உடல்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பான விசாரணை அவசியம் என செல்வம் அடைக்கலநாதன் சபையில் தெரிவித்தார்.